ஹாய் எவ்ரிவான். இந்த நம்பிக்கையின் சத்தத்துக்கு ஒரு விஷயம் உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே வரவேற்கிறேன். இந்த நாளிலும் ஒரு வசனத்தை வைத்து உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச வசனம், ரொம்ப தெரிஞ்ச வசனம், மனப்பாடமாக இருக்கிற வசனம். எபிரேயர் 13:5. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. I will never leave you nor forsake you. Hebrews 13:5. ரொம்ப அழகான வசனம், ரொம்ப பிடிச்ச வசனம் என் வாழ்க்கையில் ஆண்டவர் என்னை கைவிட்டதே இல்லை, என்னை விட்டு விலகினதே இல்லை. எத்தனை பேர் சொல்ல முடியும்? நான் சொல்ல முடியும். என்னை விட்டு ஆண்டவர் விலகினதே இல்லை, என்னை ஆண்டவர் கைவிட்டதே இல்லை. ஆமாங்க, நம்மளுடைய தேவன், நம்மளுடைய இயேசு சுவாமி அவர் நல்லவர். நம்ம நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையில் அவர் நம்பிக்கையாக இருப்பார். ஐயோ, நான் என்ன பண்ண போகிறேன்? எனக்கு யார் இருக்கா? என்னை சுற்றி யாருமே இல்லையே, நான் இந்த நேரத்துக்கு இது பண்ணி ஆகணுமே. ஒரு நல்ல ஸ்டோரி எனக்கு ஞாபகம் வருது. பைபிளில் ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்கு. பேதுரு மீன் பிடிச்சி கொண்டு இருப்பான். முழுவதும் மீன் பிடிப்பான், ஆனால் ஒரு மீனும் அகப்படாது, ஒரு மீனும் அவன் வலையில் மாட்டாது. பேதுரு யாருன்னு தெரியாதவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா, பைபிளில் அவர் ஒரு கேரக்டர். இயேசு சுவாமியோட 12 சீஷர்கள் அவரும் ஒருத்தர். நீங்கள் பைபிள் படித்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். காஸ்பல்ஸில் நிறைய காரியங்கள், நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான காரியங்கள் இருக்குது. அதில் ஒரு சம்பவம் தான் இது. பேதுரு மீன் பிடிச்சி கொண்டு இருப்பான். முழுவதும் ஒரு மீன் கூட ஆகப்படாது. அவன் ஒரு ஃபிஷர்மேன். ஹிஸ்ட்ரி சொல்லுது, அவன் ஒரு பார்ன் ஃபிஷர்மேன். அவன் குடும்பமே மீன் பிடிக்கிறது, அவன் தொழிலே மீன் பிடிக்கிறது. அவனுக்கு தெரியும். ஒருவேளை மீன் பிடிக்கிறவங்க யாருன்னா இதை கேட்டுக்கொண்டீங்கன்னா அவங்களுக்கு தெரியும் என்ன நேரத்துக்கு போனால் மீன் இருக்கும், எந்த இடத்துல எவ்வளோ ஆழத்தில் போட்டால் மீன் இருக்கும். மனப்பாடமாக தெரியும். இந்த காற்றடிச்சா படகு எப்படி திருப்பணும், எல்லாம் மனப்பாடமாக தெரியும். அவன் முழுவதும் மீன் பிடிக்கிறான், ஒரு மீனும் அகப்படவில்லை, ஒரு மீனும் அகப்படவில்லை. வசனம் சொல்லுது, ஒரு ஹோப்லெஸ் சிச்சுவேஷன், நம்பிக்கையே இல்லை. அதுதான் அவன் நம்பிக்கையாக இருந்துச்சு. ஐயோ, இதை என்னை கைவிடாத நினைச்சனே. ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கலாம். நான் இந்த பிளான் வச்சுருந்தேனே, இதை என்னை கைவிடாத நினச்சேனே, இது எனக்கு கைக்கூடி வந்துடும் நினச்சேனே, நான் கைவிட்டுடுச்சேன். நான் கைவிடாத இயேசு சுவாமி அன்னைக்கு பேதுரு சந்திச்சாரு. உன்னோட வலையை மீண்டும் ஆழத்தில் போடு, உன்னோட வலையை மீண்டும் ஆழத்தில் போடு. அதே மாதிரி பேதுரு போட்டான். அவனோட படகு கவிழத்தக்க, அவனோட போட் கொலாப்ஸ் ஆகிற அளவுக்கு மீன் அவனுக்கு கிடச்சிச்சு. அவன் அப்புறம் நெய்பர்ஸ், பக்கத்தில் இருந்த ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டு அவனை ஹெல்ப் பண்ண சொன்னாங்க. ஸோ அதுபோல் ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் அந்த ஹோப்லெஸ் சிச்சுவேஷன், நம்மளுக்கு யார் ஹெல்ப் பண்ணுவா, என் கூட யார் இருப்பான்னு நினச்சிங்கன்னா, இயேசு சுவாமி சொல்கிறாரு, உன் வலையை நீ போடு, உன்னோட விசுவாசம் என்ற வலையை நீ போடு என் மேலே. உன்னோட விசுவாசம் என்ற வலையை நீ என் மேலே போடும்போது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. I will never leave you nor forsake you. உன்னை விசுவாசம் என்ற வலையை என் மேலே போடு. உன்னுடைய படகு கவரத்தக்க, உன்னுடைய படகு கொலாப்ஸ் ஆகிற அளவுக்கு நான் உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பேன். நீ மற்றவங்களாம் கூப்பிடணும் உன்னை சப்போர்ட் பண்ணுறதுக்கு, மற்றவங்களோட ஹெல்ப்பை, மற்றவங்களாம் உன்னை தாங்கி பிடிக்கணும். அது மாதிரி உன்னை ஆசீர்வதிப்பேன். உன்னோட ஆசீர்வாதத்தை நான் ஓவர்ஃப்ளோ ஆக்குவேன். குதிகால் அளவு இல்லை, முழங்கால் அளவு இல்லை, நம்ம நெக் லெவல் இல்லை, நம்ம நீந்தி முழுகும் அவரோட ஆசீர்வாதத்தில். எப்போ நான் விசுவாசம் என்ற வலையை நம்ம அவர் மேலே போடும்போது, இந்த நல்ல நாளிலும் ஒரு உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். அவர் நம்மளை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மளை கைவிடுவதும் இல்லை. He will never leave you nor forsake you. Yes. அந்த நல்ல இயேசு சுவாமி கிட்ட நம்ம ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு சுவாமி, அந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீர் கொடுத்த இந்த வசனத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீங்கள் சொல்லியிருக்கீங்களே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. அதற்காக நன்றி. நீர் எங்கள் வாழ்க்கையில் எங்களோட நீர் எல்லா இடத்துக்கும் வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்கள் வாழ்க்கையில் எல்லாரும் கைவிட்ட நிலைமையிலும், நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையில் எங்களுக்கு நம்பிக்கையாய் நீங்கள் எங்களை கைவிடாத தேவனாய் இருக்கிறதுக்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நாள் முழுவதும் கருத்தில் கொடுக்கிறோம்.
நாள் முழுவதும் நீங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, நீங்களை வழிநடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். இந்த நல்ல நாளிலும் நான் உங்களை சந்தித்தது எனக்கு மிக்க சந்தோஷம். மீண்டும் ஒரு வீடியோவில், மீண்டும் ஒரு உற்சாகப்படுத்துகிற ஒரு வசனத்தோடு உங்களை மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye from Sam. Thank you.